டியூஸ்டே மார்னிங் ஸ்கூல் ரொட்டீன் பார்க்கலாங்க. ஸோ இப்போல்லாம் காலையில் எழுந்ததுமே பார்த்தீங்கன்னா நைட்டே சோக் பண்ணி வச்சுருக்க பாதாம் நாலு கூடவே 2 டேட்ஸ் எடுத்துக்கிறேன். அது கூடவே ஒரு ஹாஃப் பாட்டில் தண்ணி, இது எல்லாமே குடிச்சு முடிச்சதுக்கப்புறமா இன்றைக்கான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் ப்ரிப்ரேஷன் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இன்றைக்கான லஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா சிறுபருப்பும் பச்சைப்பயிரும் சேர்த்த தண்ணி பருப்புன்னு சொல்லுவாங்க. மிளகாய் கிள்ளி போட்டு செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வாழைக்காய் வறுவல், ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் தயிர் சாதம் தாங்க. குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா கேப்சிகம் சேர்த்த எக் மசாலா ரைஸ் தான் ரெடி பண்ணி கொடுக்க போகிறேன். ஸோ பாசிப்பயிறு அவங்க மத்தியானம் எடுத்துக்கிட்டாங்கன்னா சில சமயத்தில் கெட்டி ஆயிடுதுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் கேப்சிகம் கூடவே எக் சேர்த்து ஃப்ரைட் ரைஸ் மாதிரி, மசாலா ஃப்ரைட் ரைஸ் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ காலையில் சாப்பிட்றதுக்கு தோசை கூடவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பச்சைப்பயிறு கடையிலே வச்சு சாப்பிட்டாச்சு. நெய் தோசைக்கு சூப்பரான காம்பினேஷனுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க தோசை சாப்பிட்டு அவங்களோட ஸ்நாக்ஸ் அண்ட் லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிவிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. நாளைக்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.